ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அன்பு குழந்தையே நீ நினைச்ச விஷயத்துல உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் சக்தி வாய்ந்த என்னுடைய இரு உருவங்களில் ஒன்றை சொன்னேன் இதுல நீ எந்த உருவத்தை தொட்டிருந்தாலும் சரி நிச்சயமா உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாய் வாழும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்து விடுவேன் சொல்லுமே காலம் போக போக உன்னுடைய மனக்கவலைகள் எல்லாம் குறையும் நான் சொல்லியிருந்தபடியே இப்போது உன் மன இருந்து நீ விடுதலை பெற்று சந்தோஷமான நிம்மதியான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி ராஜயோகம் நிறைஞ்ச அதிர்ஷ்டத்தை உனக்காக நான் அமைச்சு கொடுக்க போறேன் இனி உன்னுடைய வாழ்க்கையில சகல செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாய் நீ வாழப்போகிற உன் வாழ்க்கையும் கூட மிகவும் வளமானதாக மாறப்போகுது என் சொல்லமே ஓ சாயப்பா சொல்றத நீ தினமும் கேட்டு அதன்படி நடக்கவும் முயற்சி செய்ய ஆரம்பிச்சுட்ட நிச்சயமா நீ நல்லதை மட்டும்தான் இனி உன் வாழ்வில் செய்வாய் என எனக்கும் நம்பிக்கை வந்துடுச்சு என் தங்கமே ஆசைப்பட்டதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போறேன் உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாமே இன்றே முடிவுக்கு வரப்போகுது நீ இழந்த அனைத்தையும் உன்னிடம் விரைவிலேயே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன் என் செல்லமே தளராத இதயமும் உன் சாயப்பாவின் மீது நம்பிக்கையும் இருக்கும் வரையிலும் உன்னை இந்த உலகத்துல யாராலுமே ஜெயிக்க முடியாது நம்ப கூடாததையெல்லாம் நீ நம்பினா நம்பிக்கையே நஷ்டமா போயிடும் உலகத்துல ஒன்ன சுத்தி நல்ல விஷயங்களை காட்டிலும் கெட்ட விஷயங்கள் தான் நிறைய இருக்கு நல்ல மனிதர்களை காட்டிலும் கெடுதல் செய்யக்கூடிய தீய குணம் நிறைஞ்ச மனிதர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க அதனாலதான் எதை நம்பணுமோ பார்த்து நம்பு யார நம்பணுமோ யோசிச்சு நம்புன்னு சொல்றேன் இஷ்டம் இல்லாததையெல்லாம் நீ இஷ்டப்பட்டினா உன் இஷ்டத்துக்கு நஷ்டமாகி விடும் அல்லவா உன் சாயப்பா எதை சொன்னாலும் அர்த்தம் இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ இப்போது உன் வாழ்க்கைக்கு அவசியமான முக்கிய ரகசியத்தை தான் சொல்றேன் உனக்கு எது சரியா வருமோ அதன் மேல் மட்டுமே உன்னுடைய ஆசையும் இஷ்டங்களும் இருந்தால் எந்த விதத்திலும் நீ நஷ்டப்பட மாட்டாய் என் செல்லமே தேவையில்லாத விஷயத்துக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாத மனிதர்களை நீ நம்பினா அடுத்து உன் வாழ்க்கை என்பது மீள முடியாத கஷ்டங்கள் நிறைஞ்சதா மாறிடும் இதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தில் வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன் நான் நீ சரியா வாழ்க்கையில வெளிச்சம் வரும் உன்னுடைய சந்தோஷமும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் சொல்லமே எந்த விஷயத்தையும் வெறுக்காம நீ வாழக்கூடிய வாழ்க்கையில்தான் உனக்கான வெற்றியே அடங்கியிருக்கு என்ன நடந்தாலும் எல்லா நன்மைக்கே என்ற எண்ணம் மட்டும் உன் மனதில் எப்போதும் இருக்கட்டும் கஷ்டங்கள்ங்கிற வடிவத்துல கவலைகள் உன்னை தேடி வந்தாலும் நீ அதை கண்டுக்காம எனக்கு எல்லா விஷயத்துக்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும் என் சாயப்பா எனக்கு துணையா இருப்பார்னு என் மீது நம்பிக்கையோடு வாழ பழகு கஷ்டங்களும் கவலைகளும் ஒருபோதும் உன்னை நிரந்தரமாக ஆக்கிரமிக்காதபடி நான் உன்னை பாதுகாப்பேன் செல்லுமே வாழ்க்கைங்கிற மிகப்பெரிய அருவில கவலைகள்ங்கிற தண்ணி மேலிருந்து கொட்டிக்கிட்டே இருந்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம் அத்தனையும் சரி செய்து உனக்கான சந்தோஷ வாழ்க்கையை நான் கொடுப்பேன் குறிக்கோளும் லட்சியமும் உனக்கு மிக பெரியதாக இருக்கும் போது கஷ்டங்கள் கரை புரண்டு ஓடினாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதை நீ அறிவாய்தானே கடல்ல கல்பாறைகளை எல்லாம் தாண்டி வந்தால்தானே வெற்றி எனும் கரையை நீ தொட முடியும் அப்படி உனக்கான விஷயத்துல நீ வெற்றி பெறுவதற்கு உன்னை கைப்பிடித்து கரை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உன் சாயப்பா நான் இருக்கேன் எந்த கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில பெருசு கிடையாது என் செல்லமே நான்கு பிள்ளைகளை பெற்றாலும் கூட கடைசி காலத்துல அவங்க யாரும் பார்க்காம பிள்ளைகள் எத்தனையோ இந்த பூமியில இருக்காங்க அவங்கள விடவா உன் மனசு அதிகமா வருத்தப்பட்ட போது அவங்க குழந்தைகளை பார்த்து பார்த்து வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு கடைசி காலத்துல அவர்கள் ஒரு உணவு சாப்பாடு கூட கொடுக்காமல் கஷ்டப்படுத்தும் போது அந்த பெற்றவர்களின் மனம் எவ்வளவு வேதனைப்படும் அவர்களை விடவா உனக்கு துயரம் வந்துட போது ஆக எல்லா மனிதர்களுக்கும் அவர்கள் தாங்க கொள்வதற்கும் அதிகமாக பாரங்களை கொடுக்க மாட்டேன் நான் அப்படி அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் கூடிய விரைவில் சொர்க்கத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிப்பார்கள் என்பதுதான் அர்த்தம் நீயும் வாழ்க்கையில எந்த காரணம் கொண்டும் உன்னுடைய பெற்றோர்களை கஷ்டப்படுத்தாதே உனக்கு துணையா இருந்து நான் நல்லது செய்வேன்